இருக்கு. இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும். ஆச்சி பானிபூரி கிட். The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now. என்டையர் எர்த் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து டிஃப்ரெண்ட் பிளேட்ஸாக டிவைட் பண்ணியிருக்காங்க. வேர்ல்ட் இஸ் டிவைடட் இன்டு 15 மேஜர் பிளேட்ஸ், டெக்டானிக் பிளேட்ஸ்னு சொல்லுவோம். அது இல்லாமல் செவரல் மைக்ரோ பிளேட்ஸ் கூட இருக்குது. அவர் இந்தியன் பிளேட் வந்து 4 to 5 சென்டிமீட்டர் பர் ஆனம் மூவ் ஆகிட்டே இருக்குது. நம்ம இந்தியன் பிளேட்டு அது மூவ் ஆகி ஹிமாலயன் ஜோன் வந்து ஹிமாலயாஸை வந்து ஹிட் பண்ணும்போது சென்னை பொறுத்தல, சென்னை ஆர் தமிழ்நாடு பொறுத்தல இது சீஸ்மிக் ஜோன் 2 தான். பட் நீங்கள் இது பார்த்தீங்கன்னாக்கா கட்ச் ஏரியா குஜராத், அப்புறம் ஹிமாலயன் ஜோனு, நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ், அங்கெல்லாம் வந்து ஆக்சுவலாக எர்த்குவேக்ன்றது இந்த மாதிரி பிளேட் மூமெண்ட்னாலே நடக்கும். இன்னொன்று வந்து அதிகமாக கிரவுண்ட் வாட்டர் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணுறதுனாலையோ, அதிகமாக ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணுறதுனாலையோ, அதிகமாக வாட்டர் ஸ்டோரேஜ்னால தான் அது வந்து ஒரு எர்த்குவேக், லாட்டூர் எர்த்குவேக் வந்து உருவாகும். நம்ம இந்தியா பொறுத்தல சீஸ்மிக் மேப் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சவுத் இந்தியா ஓரளவுக்கு சேஃப் தான். இருந்தாலும் கூட ஓரளவுக்கு ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஆனால் அப்பப்போ கொஞ்சம் ஒரு 5.5 புள்ளி அந்த மாதிரி இதில் வந்து நிலநடுக்கம் அங்கங்கே நடக்கிறதுனால தான் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபியூச்சரில் வந்து எர்த்குவேக்ஸ் அப்பப்போ வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த எர்த்குவேக் ரெசிஸ்டன்ட் பில்டிங்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். அது வந்து இப்போ வர பில்டிங்ஸ் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முந்தி கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பில்டிங்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து எர்த்குவேக் ரெசிஸ்டன்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி வந்தால் கூட பில்டிங்ஸ் அங்கே பேங்காக்கில் கொலாப்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து பீப்புளுக்கும் கொஞ்சம் அந்த எர்த்குவேக் வர்ற டைமில் வந்து சப்போஸ் ஒரு மைல்டு எர்த்குவேக் ஒரு ஷேக் வருதுன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு டேபிள் ட்ரே இந்த மாதிரி பெட்டுக்கு அடியில் நடுவில் நேராக டெரஸ்க்கு அடியில் போகக்கூடாது. ஒரு வால் ஸ்ட்ரக்சர் ஒட்டி அந்த மாதிரி நம்ம சேஃபான இடத்துல தான் இருக்கணும். அதே மாதிரி ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த எலக்ட்ரிக்கல் ஸ்டவ்ஸு, எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் அதெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி சர்டன் ப்ரிகாஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணி வந்தாக்கா எதுவுமே இருக்காது. பட் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு. வணக்கம் சார். வணக்கம். சமீபத்தில் இப்போது மியான்மர் அண்ட் தாய்லாந்தில் நிலநடுக்கம் 1க்கு 2 தடவை பதிவாயிருக்கு. பல சேதங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். பார்க்கும்போது மனசு ரொம்ப பாதிக்குது. ஸோ அதை பற்றி அந்த நிலநடுக்கம் எப்படி ஏற்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத எங்களுக்கு விவரிக்க முடியுமா? கண்டிப்பாக. வணக்கம். நிலநடுக்கம் ஆர் நில அதிர்வுன்றது இது வந்து பூமிக்குள்ளே அந்த ராக்ஸ்ன்றது இருக்குது. அந்த ராக்ஸ் வந்து ஒரு லேயராக அமைப்பு இருக்கும். அந்த லேயர் அமைப்பு இருக்கிற ராக்ஸ் பெட்ஸ் வந்து ஏதாவது டிஸ்டர்ப் ஆகிடுச்சுன்னா எர்த்குவேக் நடக்கும். இது வந்து எர்த்குவேக்கு நிலநடுக்கம்ன்றது 3 வகையான இதில் சொல்லுவாங்க. ஒன்று வந்து டைவர்ஜென்ட் பிளேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கன்வர்ஜென்ட் பிளேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரைக் ஷிஃப்ட் ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு 3 வகையான விதமாக நடக்கும். இந்த எர்த்குவேக்ஸ் வந்து ரொம்ப டீப்பாகவும் நடக்கும், சில சமயத்தில் ஷாலோவாகவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஒரு என்டையர் எர்த் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து டிஃப்ரெண்ட் பிளேட்ஸாக டிவைட் பண்ணியிருக்காங்க. ஆஸ் எ ஹோல் வேர்ல்ட் இஸ் டிவைடட் இன்டு 15 மேஜர் பிளேட்ஸ், டெக்டானிக் பிளேட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது இல்லாமல் செவரல் மைக்ரோ பிளேட்ஸ் கூட இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த மயன்மார் எர்த்குவேக் நடந்துச்சு இல்லைங்களா, நியர் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் எவே ஃப்ரம் மெண்டலி, செகண்ட் லார்ஜஸ்ட் சிட்டி ஆஃப் பர்மா, மயன்மார், அங்கே வந்து நடந்துச்சு. இது நடக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம இந்தியன் பிளேட் இருக்குது இல்லைங்களா, இந்தியன் பிளேட் ஒரு பிளேட்டு, அது பக்கத்தில் யுரேஷியன் பிளேட் இருக்குது. அந்த யுரேஷியன் பிளேட்டில் வந்து யூ ஹேவ் சுண்டா பிளேட், பர்மீஸ் பிளேட்னு சொல்லிட்டு மைக்ரோ பிளேட்ஸும் இருக்குது. இந்த பிளேட்ஸ் வந்து அப்படியே பிளேட்ன்றது எப்போவுமே ஸ்டேபிள் கிடையாது. தே ஆர் டைனமிக், தே கீப் மூவிங். ஃபார் எக்ஸாம்பிள் அவர் இந்தியன் பிளேட் வந்து 4 to 5 சென்டிமீட்டர் பர் ஆனம் மூவ் ஆகிட்டே இருக்குது. நம்ம இந்தியன் பிளேட்டு அது மூவ் ஆகி ஹிமாலயன் ஜோன் வந்து ஹிமாலயாஸை வந்து ஹிட் பண்ணும்போது அதனால தான் அங்கே எர்த்குவேக் அதிகமாக நடக்கும். ஸோ அதனால தான் ஹிமாலயன் வந்து சீஸ்மிக் ஜோனுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆஸ் எ ஹோல் இந்தியாவை எடுத்துக்கிங்கனாக்கா சீஸ்மிக் மேப் ஆஃப் இந்தியா அது டிவைட் பண்ணும்போது நம்ம இந்தியாவில் வந்து சீஸ்மிக் ஜோன் 2, சீஸ்மிக் ஜோன் 3, 4, 5ன்னு சொல்லிட்டு டிவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம சென்னை இதெல்லாம் வந்து சவுத் இந்தியா மோஸ்ட்லி சீஸ்மிக் ஜோன் 2ல் இருக்குது.
இப்போ வந்து இந்த கட்ச் ஏரியா, ஹிமாலயன் ஏரியா அது எடுத்திங்கன்னாக்கா சீஸ்மிக் நார்த் ஈஸ்டர்ன் ஏரியா அதெல்லாம் வந்து சீஸ்மிக் ஜோன் 5ல் இருக்குது. ஸோ நான் இப்போ சொல்ல வந்தது என்னென்னா, இந்த பிளேட்ஸ் வந்து கண்டினியூஸாக மோஷன் அது மூவ் ஆகிட்டே இருக்குது. இந்த மூவ் ஆகிட்டே இருக்கும்போது ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் வந்து எனர்ஜி அக்குமுலேட் ஆகும், ஸ்ட்ரெஸ் அக்குமுலேட் ஆகும். அந்த அக்குமுலேட் ஆனால் ஜெனரேட் ஆன ஸ்ட்ரெஸ் வந்து ஏதோ ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து ரிலீஸ் ஆகும். அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகும்போது தான் எர்த்குவேக்ன்றது வரும். எர்த்குவேக் வரும்போது இந்த சப்சர்ஃபேஸ் ராக்ஸ் வந்து அது ஸ்ட்ரெஸ் அந்த எனர்ஜி ரிலீஸ் ஆகும்போது எர்த்குவேக் வந்துச்சுன்னா எங்கே அந்த ஹிட் நடக்குதோ அதுக்கு பேர் எபி சென்டர்னு சொல்லுவோம். எக்ஸாக்ட்லி ஆப்போசிட் டு ஆன் தி சர்ஃபேஸில் வந்து அதுக்கு பேர் ஃபோக்கஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ இந்த மியான்மர் எர்த்குவேக்கில் வந்து எபி சென்டர் 10 கிலோமீட்டர் டெப்த்தில் நடந்துச்சு. அது வந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் அவே ஃப்ரம் மெண்டலியன் சிட்டி அங்கே நடந்துச்சு. இப்போ வந்து இது ஆக்சுவலாக இந்தியன் பிளேட் வந்து நார்த் ஈஸ்டர்லி டைரெக்ஷனில் மூவ் ஆகிட்டே இருக்குது. அந்த யூரேஷியன் பிளேட்டில் வந்து மெயினாக சுண்டா பிளேட்டு, பர்மீஸ் பிளேட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பர்மீஸ் பிளேட் வந்து இந்த ஆப்போசிட் டைரெக்ஷனில் சவுத்தில் மூவ் ஆகிட்டே இருக்குது. இந்த மூவ் ஆகிட்டே இருக்கும்போது சுகைங் ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ட் இருக்குது. ஃபால்ட்ன்றது ஒன்றும் இல்லை, அந்த ராக்ஸ் நடுவில் வந்து ஒரு ஃப்ராக்சர். அந்த சுகைங் ஃபால்ட் வந்து ரப்சர் ஆகி அங்கே வந்து எர்த்குவேக் ஜென்ரேட் ஆகிடுச்சு. சுகைங் ஃபால்ட் தான் மெயினாக. அந்த சுகைங் ஃபால்ட் வந்து 1200 1400 கிலோமீட்டர் வரைக்கும் அது வந்து மூவ் ஆகி ஃபால்ட் ஜோன், அது ஃபால்ட் லைன். அந்த ஃபால்ட் லைனில் அந்த இப்போ மேண்டலி கிட்ட எர்த்குவேக் நடந்துச்சு இல்லைங்களா, அது நியர்லி ஆக்சுவல் ரப்சர் நடந்தது 200 250 கிலோமீட்டர் வரைக்கும் ரப்சர் நடந்துச்சு. அதனால தான் 28 மார்ச் 2025 அன்னைக்கு ஒரு எர்த்குவேக், அந்த மியான்மர் எர்த்குவேக் நடந்துச்சு. அது ஒரு மைட்டி எர்த்குவேக் தான். 7.7 ரிக்டர் ஸ்கேல் அளவில் வந்து மேக்னிடியூடில் வந்து அந்த எர்த்குவேக் நடந்துச்சு. இதே எர்த்குவேக் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கடலில் நடந்துச்சுன்னா சுனாமி கண்டிப்பாக ஜென்ரேட் ஆகிருக்கும். அந்த ஹை இன்டென்சிட்டி எர்த்குவேக்னால ரிக்டர் ஸ்கேலில் 7.7 அந்த இன்டென்சிட்டியில் அந்த எர்த்குவேக் நடந்ததுனால பயங்கர டேமேஜ் நடந்துச்சு. நாட் ஓன்லி இன் மியான்மர், அட்ஜாயினிங் தாய்லாண்ட், பேங்காக்ல புது பில்டிங்ஸ் எல்லாம் வந்து கொலாப்ஸ் ஆகிருக்கு. அதோட இம்பேக்ட் வந்து அட்ஜாயினிங் நமக்கு இந்தியன் ரீஜனில் கூட கொஞ்சம் ஸ்மால் ஷாக்ஸ் நடந்துச்சு. ஸோ நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க சில கிலோமீட்டர் தூரம். ஆமாம், அந்த ஃபால்ட் லைன் வந்து 1200 1400 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த ஃபால்ட் லைன் ரன் ஆகிட்டு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது ஏற்கனவே ஒரு தடவை நிலநடுக்கம் வர்றதுங்கிறது ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தடுத்து 2 நிலநடுக்கங்கள் வர என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ஒன்ஸ் ஒரு எர்த்குவேக் நடந்துச்சுன்னா அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ராக்ஸ் வந்து பாறைகள் செட்டில் ஆகிறதுக்கு மறுபடியும் கொஞ்சம் டைம் ஆகும். அந்த டைம் ஆகும்போது ஆஃப்டர் ஷாக்ஸ்ன்னு சொல்லுவோம். அது ஆஃப்டர் ஷாக்ஸ் வந்து சில சமயத்தில் வந்து அது கூட ஹை இன்டென்சிட்டி எர்த்குவேக் மாதிரி தான் நடக்கும். ஆஃப்டர் ஷாக்ஸ் வந்து கண்டிப்பாக நடக்கும். இப்போ நமக்கு 28 மார்ச் 2025 நடந்த எர்த்குவேக் வந்து 7.7. அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர் ஷாக்ஸ் வந்து 6, 5 அந்த மாதிரி ஆஃப்டர் ஷாக்ஸ் கூட வந்துச்சு. இந்த நிலநடுக்கங்கள் அளவிடப்படுகிற அந்த ரிக்டர் அப்படிங்கிற அந்த அளவு அதை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க? தென் அது எந்த அளவு மீறும் போது அது டேஞ்சரஸ் ஆகுது, இல்லை எந்த அளவு வரைக்கும் அது சாதாரண ஒரு அளவாக பார்க்கப்படுது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? ஆமாம், கண்டிப்பாக. இது நல்ல கேள்வி. ரிக்டர் ஸ்கேல்ன்றது ஒரு எர்த்குவேக்கோட இன்டென்சிட்டி மெஷர் பண்ணுற ஸ்கேல். அது வந்து லாகர்தமிக் ஸ்கேலு. 1 to 10 வரைக்கும் போகும். 1 to 4 வரைக்கும் வந்து அது வந்து டேமேஜ் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி 1 to 4 எர்த்குவேக்கு 100 கணக்கில் எர்த்குவேக் வந்து த்ரூ அவுட் த வேர்ல்டு வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் 5 தாண்டி போனதுக்கப்புறம் 6, 7 வந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் டிஸ்ட்ரக்டிவ், டேமேஜபிள். அதனால தான் இப்போ 7.7ன்றது நல்ல டிஸ்ட்ரக்டிவ் எர்த்குவேக் தான். அது வந்து ரிக்டர் ஸ்கேல் வந்து 1 to 10 ஆன் லாகர்தமிக் ஸ்கேல். 1 to 2 போனீங்கன்னா 10 times, 2 to 3 போனீங்கன்னா another 10 times. அந்த மாதிரி ரிக்டர் ஸ்கேலில் மெஷர் பண்ணுவாங்க. அந்த ரிக்டர் ஸ்கேலில் எப்படி மெஷர் பண்ணுவாங்கன்னா சீஸ்மோகிராஃப்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும். அந்த சீஸ்மோகிராஃப் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து USGS, யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஜியாலஜிக்கல் சர்வே, அது இல்லாமல் நம்ம இந்தியாவில் வந்து
சீஸ்மாலஜிக்கல் சென்டர்ஸ் இருக்குது. அதே மாதிரி என்ஜிஆர்ஐ, நேஷ்னல் ஜியோஃபிசிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ஸ், அவங்கெல்லாம் வந்து சீஸ்மாலஜிக்கல் சென்டர்ஸ் கூட அவங்க த்ரூஅவுட் இந்தியா வந்து அங்கங்கே சீஸ்மாலஜிக்கல் இந்த சீஸ்மோகிராஃப்ஸ் வச்சுருக்காங்க. ஏதாவது பூமிக்குள்ளே ஏதாவது இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் நடக்குது, மெயினாக ஃபால்ட் ஜோன்ஸ் கிட்ட எங்கே டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அந்த இடத்துல வைப்பாங்க. வச்சுட்டு ஏதாவது ஆகும்போது இந்த சீஸ்மோகிராஃப் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து அது மெஷர் பண்ணும். சீஸ்மோகிராஃப் மெஷர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு டேட்டா கொடுக்கும். அந்த டேட்டா வச்சு அது பேர் வந்து சீஸ்மோகிராம்னு சொல்லுவாங்க. அது வச்சு நம்ம வந்து அது எந்த அளவுக்கு இன்டென்சிட்டி என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சிட்டு 5க்குள்ளே இருந்துச்சுன்னா அது பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அது 5 ரிக்டர் ஸ்கேல் 5 தாண்டிச்சுன்னா தான் அது வந்து ப்ராப்ளமேட்டிக் அண்ட் டிஸ்ட்ரக்டிவ் எர்த்குவேக். அதே மாதிரி இன்னொரு ஸ்கேல் இனிஷியலாக மெஷர் பண்ணுவாங்க, மெர்க்கிலி ஸ்கேல்னு சொல்லுவாங்க. மெர்க்கிலி ஸ்கேல் அதையும் மெஷர் பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து இந்த மாதிரி ஸ்கேல் லாகரிதமிக் ஸ்கேல் கிடையாது. 1 அண்ணாக்கா ஷாக்ஸ் இருக்குது, 10 அண்ணாக்கா அது நிறைய டேமேஜ் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பேரிட்டிவ் மெஷர்மெண்ட்டில் தான் மெர்க்கிலி ஸ்கேல் இது பண்ணுவாங்க. பட் மெர்க்கிலி ஸ்கேலோட ரிக்டர் ஸ்கேல் தான் த்ரூ அவுட் த வேர்ல்டு இப்போ வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஸ்கேலிங் மெத்தட்ஸ் நம்ம இந்தியாவில் எது கடைபிடிக்கப்படுது, அது எப்படி மெஷர் பண்ணப்படுதுன்னு சொல்ல முடியுமா சார்? நம்ம இந்தியாவில் வந்து ரிக்டர் ஸ்கேல் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நான் இப்போ சொன்னபடி நேஷ்னல் சீஸ்மோலாஜிக்கல் சென்டர்ஸு இதெல்லாம் வந்து அங்கங்கே சீஸ்மோகிராஃப்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு அங்கங்கே அமைப்பு வச்சுருக்காங்க. அது வச்சுட்டு அது சப்சர்ஃபேஸ் பெட்ஸ் அதோட டிஸ்டர்பன்ஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டு இது பண்ணுவாங்க. இந்தியாவோட சீஸ்மிக் மேப், ஜோன்ஸ் ஆஃப் இந்தியன் சீஸ்மிக் மேப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா சவுத் இந்தியா ஓரளவு கம்பேரிட்டிவ்லி சேஃப் தான். ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக எர்த்குவேக் வர்றது வச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக கூட நமக்கு சென்னையில் வந்துச்சு, அதுவும் கோயம்புத்தூரில் வந்து நிலநடுக்கம் வந்துச்சு. இது வச்சு ஒன்ஸ் இன் 5 years வந்து ரிவைஸ் பண்ணுவாங்க. சீஸ்மிக் ஜோன் மேப் வந்து ரிவைஸ் பண்ணுவாங்க. ரிவைஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து புது மேப் வந்து அறிவிச்சிருவாங்க. இப்போது நமக்கு சென்னை பொறுத்தில், சென்னை ஆர் தமிழ்நாடு பொறுத்தில் இது சீஸ்மிக் ஜோன் 2 தான். பட் நீங்கள் இது பார்த்தீங்கன்னாக்கா கட்ச் ஏரியா குஜராத்து, அப்புறம் ஹிமாலயன் ஜோனு, நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸு, அங்கெல்லாம் வந்து சீஸ்மிக் ஜோன் 5 அந்த மாதிரி கிளாஸிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது மியான்மரில், தாய்லாந்தில் வந்த அந்த நிலநடுக்கத்தோடைய இம்பேக்ட் இந்தியாவிலையும் சில இடங்களில் இருந்ததாக சொல்லப்படுது. மகாராஷ்டிராவில் கடந்த 2 நாளுக்கு முன்னாடி சோலாப்பூருங்கிற இடத்துல வந்து லேசாக உணரப்பட்டதாக வந்து ஒரு நியூஸ் வந்தது சார். அப்படி இருக்கும்போது இந்தியாவுக்கு அதோடைய தாக்கம் இருக்குமா, நம்மளும் அது போல் அழிவுகளை சந்திக்க நேரிடுமா அப்படிங்கிற கேள்வி எழுது. ஆமாம், அந்தளவுக்கு. ஆனால் அது ஹை இன்டென்சிட்டி எர்த்குவேக்னால நம்மளுக்கு வந்து இந்தியன் பிளேட்டு, அது யூரேஷியன் பிளேட் பக்கத்தில் இருக்குது. செகைன் ஃபால்ட்டுன்னு சொல்லிட்டு ரன் ஆகிட்டுருக்கு. அது ஃபால்ட்டுன்றது ஏன்னா தட்ஸ் எ ஃப்ராக்சர் பிட்வீன் இந்தியன் பிளேட் அண்ட் யூரேஷியன் பிளேட். இந்தியா பிளேட் வந்து நார்த்தில் மூவ் ஆகுது, யூரேஷியன் பிளேட்டில் வந்து சவுத்தில் மூவ் ஆகுது. அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கும்போது அது ஹை இன்டென்சிட்டி எர்த்குவேக், லாட் ஆஃப் எனர்ஜி அக்குமுலேட் ஆகி அந்த ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஸ் ஆகிறதுனால அட்ஜாயினிங் ஏரியாஸ்க்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தாய்லாண்ட், பேங்காக் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, ஆனால் அங்கே இன்டென்சிட்டி ரொம்ப அதிகமாக எஃபெக்ட் ஆகிடுச்சு. பட் அந்த சின்ன சின்ன எஃபெக்ட் வந்து நமக்கு அட்ஜாயினிங் இந்தியாவில் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனாலே வந்துச்சுன்னு கூட நம்ம நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அந்த சோலாப்பூர் மகாராஷ்டிரா சொல்கிறீங்க இல்லைங்களா, அது வந்து இங்கே லோக்கல் ஃபினாமினல், லோக்கல் இதனால கூட அது வந்திருக்கலாம். ஸோ அதனால் அது வந்து மைல்டு எர்த்குவேக் தான். அதனால் அதை பற்றி நம்ம வந்து ரொம்ப வர்ரி பண்ண வேண்டியது, கவலைப்பட வேண்டியது அவசியமும் இல்லை. ஆக்சுவலாக எர்த்குவேக்ன்றது இந்த மாதிரி பிளேட் மூமெண்ட்னாலே நடக்கும். இன்னொன்று வந்து அதிகமாக கிரவுண்ட் வாட்டர் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணுறதுனாலையோ, அதிகமாக ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணுறதுனாலையோ, இல்லைன்னா ஃபார் எக்ஸாம்பிள் மகாராஷ்டிராவில் லாட்டூர் எர்த்குவேக் நடந்துச்சு இல்லைங்களா, அந்த கொய்னார் டேம் கிட்ட ரிசர்வாயரில் அதிகமாக வாட்டர் ஸ்டோரேஜ் பண்ணியிருந்தாங்க. அதிகமாக வாட்டர் ஸ்டோரேஜ்னால தான் அது வந்து ஒரு எர்த்குவேக், லாட்டூர் எர்த்குவேக் வந்து உருவானது. ஸோ இந்த மாதிரி பிளேட் மூமெண்ட் மட்டும் இல்லை, அதர் கைண்ட்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ்னால கூட நம்ம நிலநடுக்கம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக சைக்ளோன் வருது அப்படின்னா நம்ம தேசத்தில் வந்து அதை ஈஸியாக ட்ராக் பண்ணி அது வர்றதுக்கான அறிகுறிகளை வச்சு நமக்கு முன்னதாக அறிவிக்கிறாங்க. அதுபோல் இந்த மாதிரியான ப்ரீவியஸாக எர்த்குவேக் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி கொண்ட நாடுகளில் இதை முன்னாடியே ட்ராக் பண்ணக்கூடிய டெக்னாலஜிஸ் பயன்படுத்தப்படுதா சார்? கண்டிப்பாக டெக்னாலஜி இருக்குது. எவ்வளோ டெக்னாலஜி இருந்தாலும் கூட எர்த்குவேக் பொறுத்தில் நீங்கள் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக ப்ரிசைஸாக வந்து கணிச்சிட்டு
நம்ம வந்து சொல்ல முடியாது. ஓரளவுக்கு சொல்லலாம் இந்த இடத்துல இவ்வளோ இன்டென்சிட்டியில் நிலநடுக்கம் நடக்க போகுது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். ஆனால் கரெக்டாக இந்த நிமிஷத்துக்கு இந்த ஸ்கேல் 6 புள்ளி இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா பூமிக்குள்ளே 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் சில சமயத்தில் டீப் சீட்டட் எர்த்குவேக்ஸ்ன்னு சொல்லுவோம், 40-50 கிலோமீட்டரில் கூட. அந்த மாதிரி நடக்கிறது வந்து கணிப்பு வந்து எக்ஸாக்டாக ப்ரிசைஸாக போகாது, வராது. ஓரளவுக்கு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் இருக்குது. ஜிபிஎஸ்ன்றது யூஸ் பண்ணிக்குவாங்க. சீஸ்மோகிராஃப் அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. அது இல்லாமல் வந்து பாஸ்ட் டேட்டா ப்ரீ ஹிஸ்டாரிக்கல் எர்த்குவேக் ரெக்கார்ட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது வச்சு கூட நம்ம ஓரளவுக்கு கணித்து சொல்லலாம். ஆனால் ஈவன் சைக்ளோன் கூட உங்களுக்கு அவங்க வந்து சொல்கிறாங்க விண்ட் டைரக்ஷன் அடிக்கடி மாறுது. இந்த இடத்துல வந்து இப்படி மழை பெய்யும் அப்படின்னு சொன்னாங்க, ஆனால் மழையே பெய்யாது. ஸோ அதனால் அந்த விண்ட் டைரக்ஷன் மாறிட்டே இருக்கும். நம்ம எர்த்துக்கு மேலே இருக்கிற க்ளவுட்ஸோட டைரெக்ஷனே நம்ம எவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு கூட நம்மளால் கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியலையே. ஆனால் பூமிக்குள்ளே நடக்கிறது வந்து நம்ம அந்த அளவுக்கு ப்ரிசைஸாக சொல்ல முடியும். ஆனால் ஓரளவுக்கு சொல்லலாம், ஓரளவுக்கு நம்ம முன்கூட்டியே கணிச்சு சொல்லலாம். இப்போ இந்த நிலநடுக்கத்துடைய அந்த பலி எண்ணிக்கைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அந்த வீடியோஸ் வந்து மனசை ரொம்ப பதைக்க வைக்குது. இந்த தாக்கம் வந்து நம்ம மக்களுக்கும் இருக்குது. ஒருவேளை இந்தியாவுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருமா, சென்னைக்கு நிலநடுக்கம் வந்துருமா அப்படின்னு பல ரூமர்ஸ்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் பரவுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? இந்த சோஷியல் மீடியாவில் வர ரூமர்ஸ் வந்து நம்ம வந்து ஆக்சுவலாக எடுத்துக்கூடாது. ஏன்னா மக்கள் வந்து சும்மா பீதிகள் இது பண்ணுறதுக்கு அதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலான டீட்டெயில்ஸ் வந்து கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் கவர்மெண்டல் ஏஜென்சியிலேருந்து வர்ற இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் எடுத்துக்கணும். சோஷியல் மீடியாவில் வந்து சும்மா ரூமர்ஸு பீதி இது பண்ணுறதுக்கு பண்ணுவாங்க. பட் நம்ம இந்தியா பொறுத்தில் சீஸ்மிக் மேப் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சவுத் இந்தியா ஓரளவுக்கு சேஃப் தான். இருந்தாலும் கூட ஓரளவுக்கு ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஆனால் அப்பப்போ கொஞ்சம் ஒரு 5.5 புள்ளி அந்த மாதிரி இதில் வந்து நிலநடுக்கம் அங்கங்கே நடக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்யூச்சரில் வந்து எர்த்குவேக்ஸ் அப்பப்போ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு பயப்பட வேண்டிய அளவுக்கு எதுவுமே கிடையாது. பட் 500 நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஓரளவுக்கு மாடரேட் தான், மீடியம் ஆர் மாடரேட்டு தான், மாடரேட்டு. பட் அந்த அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நம்ம சென்னை மாதிரி இடங்கள், இப்போது தாய்லாந்து மாதிரி பில்டிங்ஸ்லாம் வந்து அது இடிஞ்சு விழுற பல காட்சிகள் வந்து வெளியானது. ஒருவேளை துரதிருஷ்டவசமாக சென்னை அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சந்திக்க நேரிட்டா இங்கே இருக்கிற கட்டுமானங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இது தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா? இப்போ நமக்கு இங்கே சென்னை புறத்தில் அட்ஜாயினிங் பிளேசஸில் வந்து நிலநடுக்கம் வந்தால் கூட அது அந்த அரௌண்ட் 5 தான் வரும். அது வந்து மைல்டு ஆர் மாடரேட்டு தான் கன்சிடர் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பில்டிங்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் கன்சிடர் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இந்த எர்த்குவேக் ரெசிஸ்டன்ட் பில்டிங்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். அது வந்து இப்போது வர பில்டிங்ஸ் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முந்தைய கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பில்டிங்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து எர்த்குவேக் ரெசிஸ்டன்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி வந்தால் கூட பில்டிங்ஸ் அங்கே பேங்காக்கில் கொலாப்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து எர்த்குவேக்கும் நடக்காது. ஆனால் நம்ம பில்டிங்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான். இப்போது ரீசெண்டாக ஐஐடி ரூர்க்கி அவங்கெல்லாம் வந்து அங்கே ரிசர்ச் சயின்டிஸ்ட்டு ப்ரொஃபஸர்ஸ் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க எர்த்குவேக் ரெசிஸ்டன்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் பில்டிங்ஸு ஸ்ட்ரக்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் வர காலத்தில் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸு பில்டிங்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி எர்த்குவேக் ரெசிஸ்டன்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் அந்த மொடாலிட்டிஸ் அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் சேஃபாக இருக்கலாம், நல்லாயிருக்கும். பட் ஆஸ் ஆஃப் நவ் அந்த ஹை இன்டென்சிட்டி எர்த்குவேக்கும் வராது, அதே மாதிரி பில்டிங்ஸும் வந்து சேஃபாக தான் இருக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. ஃபார் த ப்ரிகாஷன்ஸ் ஒருவேளை வரும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு அழிவு வரும் பட்சத்தில் அதை தற்காக்கக்கூடிய அல்லது வந்தால் சமாளிக்கக்கூடிய ஏற்பாடுகள் இந்தியாவில் குறிப்பாக சென்னைக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவர்மெண்ட் ஏஜென்சிஸும் பண்ணியிருக்காங்க. ஆனால் பீப்புளும் கொஞ்சம் அந்த எர்த்குவேக் வர்ற டைமில் வந்து சப்போஸ் ஒரு மைல்டு எர்த்குவேக் ஒரு ஷேக் வருதுன்னு வச்சுங்க,
முடிஞ்ச அளவுக்கு ஒரு டேபிள் ட்ரே இந்த மாதிரி பெட்டுக்கு அடியில் இல்லைன்னா வந்து நடுவில் நேராக டெரஸுக்கு அடியில் போகக்கூடாது, ஒரு வால் ஸ்ட்ரக்சர் ஒட்டி அந்த மாதிரி நம்ம சேஃபான இடத்துல தான் இருக்கணும். அதே மாதிரி ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த எலக்ட்ரிக்கல் ஸ்டவ்ஸு, எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் அதெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி சர்டன் ப்ரிகாஷன்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணி வந்தாக்கா எதுவுமே இருக்காது. பட் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஓப்பன் ஸ்பேஸில் சேஃபாக போய் நம்ம வந்து ஸ்டே பண்ணியிருக்கணும். ஸ்டே பண்ணிவிட்டு இருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் நம்ம சவுத் இந்தியா சென்னை பொறுத்தில் அந்தளவுக்கு ஹை இன்டென்சிட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பயப்பட வேண்டியதில்லை, பீதி ஆக வேண்டியது. ஜப்பான் அந்தந்த பிளேசஸில் வந்து டெய்லி எர்த்குவேக் நடந்துகிட்டே இருக்குது. அந்த எர்த்குவேக் நடக்கும்போது அந்த பில்டிங்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அது எர்த்குவேக் வந்தால் நம்ம வந்து எப்படி இது பண்ணணும், அது எப்படி மேனேஜ் பண்ணிக்கணும், பயப்படக்கூடாது. பயப்படாமல் சின்ன சின்ன குழந்தைகளுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, பெரியவங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி எப்படின்னு சொல்லிட்டு அது ஹவு டு கோப் அப் வித், ஹவு டு மேனேஜ் தட், பேனிக் ஆகக்கூடாது, ஆகாமல் எப்படி பண்ணணும் என்னன்னு சொல்லிட்டு அவங்க அழகாக ட்ரைனிங் கொடுக்கும். அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் ட்ரைனிங் வந்து மெயினாக அந்த ஹிமாலயன் ஜோன், ஆக்சுவலாக சைஸ்மிக் ஜோன் 5 இருக்கிற இடத்துல இருக்கிற பசங்க, அந்த ஃபேமிலி, அந்த பீப்புளுக்கு ஒரு கைண்ட் ஆஃப் ட்ரைனிங், சோஷியல் ட்ரைனிங், ஒரு இந்த மாதிரி ட்ரைனிங் ஒன்று கொடுத்துட்டிங்கனாக்கா அவங்க எந்த பேனிக்கும் ஆக மாட்டாங்க. ப்ளஸ் வந்து அவங்க கொஞ்சம் சேஃபாக இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க. கவர்மெண்ட் சைடில் இந்த மாதிரி பேரழிவுகளை சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது திட்டங்கள் வைக்கப்பட்டிருக்கா? அப்படி இல்லைன்னா இதெல்லாம் நீங்கள் மேம்படுத்தினீங்கன்னா வருங்காலத்தில் இது உதவியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது சஜஷன்ஸ் கொடுக்க விருப்பப்படுறீங்களா? இப்போ இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜியாலஜி அண்ட் மைனிங், ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்ஸில் டிசாஸ்டர் ஸ்டடீஸுன்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷனே இருக்குது. டிசாஸ்டர்ஸ்னால் நேச்சுரலி டிசாஸ்டர்ஸ்னால் இந்த மாதிரி நிலநடுக்கம், நில அதிர்வு, நிலச்சரிவு. இப்போ ரீசெண்டாக நிலச்சரிவு நடந்துச்சு இல்லைங்களா, லேண்ட்ஸ்லைட் திருவண்ணாமலையில். ஸோ இந்த மாதிரி இயற்கை பேரழிவுகள், நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ், இதெல்லாம் வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு, நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம கணிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சர்டன் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுற அளவுக்கு ஒரு சயின்டிஃபிக்கான நாலேஜ் இருக்குது. அது வச்சுட்டு நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கும் லோக்கல் பாடிஸ்க்கும் வந்து ஒரு அவேர்னஸ் இம்மிடியட்டாக கொடுத்துருவாங்க. லைஃப் சேவிங்கும் ப்ராப்பர்ட்டி சேவிங் பண்ணுறக்கூடிய அளவுக்கு வந்து கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ஸ் வந்து ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது கரெக்டாக இருக்கிறது ஃபாலோ பண்ணிட்டோம்னாக்கா அது ரெகுலராக மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ஏதோ அங்கே ஒரு கிராஃப் வச்சுருக்கோம், இங்கே வந்து ஒரு இது பர்டிகுலர் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு சும்மா இருக்கக்கூடாது. அப்பப்போ அது மானிட்டர் பண்ணணும். மானிட்டர் பண்ணிச்சு கண்காணிச்சுட்டே இருந்துன்னு வச்சுங்க, கவனிச்சுட்டே இருந்துச்சுன்னா அது கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வச்சு நம்ம வந்து இமீடியட்டாக ஒரு அலார்ம் கொடுக்கலாம், அலர்ட் பண்ணிவிட்டு மக்களை வந்து சேவ் பண்ணலாம். ப்ராப்பர்ட்டி லாஸ் ஆகாமல் கூட நம்ம பார்த்துக்கலாம். இப்போது ரீசெண்டாக திருவண்ணாமலையில் லேண்ட்ஸ்லைட் நடந்துச்சு இல்லைங்களா, அது ஒரு நேச்சுரல் டிசாஸ்டரு. இந்த மாதிரி நேச்சுரல் டிசாஸ்டர் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, சர்டன் டைமில் வந்து மேன்மேடு, நேச்சுரல்னு சொல்லிட்டு 2 இருக்குது. அந்த மேன்மேடுனாக்கா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திருவண்ணாமலை அங்கே வீடு கட்டுறதுக்காக அந்த ட்ரீஸு, அதை அங்கே மலை பிரதேசம் எல்லாம் வந்து தோண்டி எடுத்துட்டு அது வீக் ஆகிடுச்சு, வீக் ஜோன் ஆகி அது லேண்ட்ஸ்லைட் நடந்துச்சு. அதே மாதிரி நமக்கு இங்கே வந்து சென்னை மாதிரி பெரிய பெரிய சிட்டிஸில் வந்து பாப்புலேஷன் அதிகமாகிறதுனால ஓவர் எக்ஸ்ப்ளாய்டேஷன் ஆஃப் த கிரவுண்ட் வாட்டர் வந்து நிறைய ஓவர் எக்ஸ்ப்ளாய்டேஷன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே உள்ளுக்குள்ளே போர்ஸில் இருக்கிற வாட்டர் வந்து ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னாக்கா வாய்ட்ஸ், கொஞ்சம் ஓப்பனிங் ஸ்பேஸில் வந்து அந்த சாயிலோ இல்லை செடிமெண்ட்டோ ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அந்த டைமில் தான் இந்த மாதிரி மைல்டு எர்த்குவேக் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் முன்னாடி பேசும்போது அந்த இமாலயன் பகுதிகளில் வந்து அந்த நகர்வுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தீங்க. ஒரு டாக் ஒன்று இருக்குது, என்னென்னா அந்த இமாலய மலை வந்து வளருது நாளுக்கு அப்படின்னு. அந்த வளர்ச்சி வந்து ஒரு கட்டத்தில் இந்தியாவுக்கு பேராபத்தாக போய் முடியும் அப்படின்னு ஒரு டாக் இருக்குது சார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது வாய்ப்பு இருக்கா? அதான் நான் இப்போ ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, இந்தியன் பிளேட் வந்து நார்த் ஈஸ்டர்லி டைரெக்ஷன் at a speed of at a velocity of 4.5 to 5 centimeter per annum. வருடத்துக்கு இவ்வளோ இப்படி நகர்ந்துட்டு ஹிமாலயன் பெல்ட் வந்து போய் ஹிட் பண்ணும்போது இது வந்து கீழே சப்டக்ஷன் சொல்லுவாங்க. அது ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹிமாலயன் வந்து அப்படியே ரைஸ் ஆகிட்டே இருக்குது. ஹிமாலயா வந்து கண்டினியூஸாக ரைசிங் அப்லிஃப்ட் ஆகி ரைஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த ரைஸ் ஆகிட்டே இருக்கும்போது அதனால தான் அந்த
எனர்ஜி ஒரு கைண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் அக்குமுலேட் ஆகும் இல்லைங்களா, அந்த ஸ்ட்ரெஸ் அக்குமுலேட் ஆகிடுச்சுன்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் ஆஃப் டைமில் அந்த ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஸ் ஆகணும். அந்த ரிலீஸ் ஆகும்போது தான் எர்த்குவேக்ஸ்ன்றது வரும். ஹிமாலயன் ஜோன் சைஸ்மிக் ஜோன் தான் அது. அது வந்து எப்போ வேணாலும் எர்த்குவேக் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, நடக்கலாம் அங்கே. ஸோ இதனால் வந்து பெரிய பேரழிவு மாதிரி ஏதாவது நடக்குமா இந்தியாவுக்கு? எவ்வளோ ரொம்ப சீக்கிரமாக நடக்குமா, இல்லை எதுக்காக ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணுமா அதுக்கு? ரொம்ப பேரழிவுன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. பட் எல்லாம் ஆல்ரெடி நோட்டிஃபைடு. ஹிமாலயன் ஜோன்ன்றது சீஸ்மிக் ஜோன் 5ன்றது நோட்டிஃபைடு. ஸோ அந்த பிளேசஸில் வந்து வீடுகள் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிங்கனாக்கா அந்த ரெசிஸ்டண்ட் எர்த்குவேக் ரெசிஸ்டன்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். நம்மள மாதிரி பெரிய பெரிய பிரிக்ஸு இது வச்சு டெரேஸு அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரிங் ஆஃப் ஃபயர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அந்த பசிஃபிக்கு சவுத் அமெரிக்காலேருந்து நார்த் அமெரிக்கா, அப்புறம் அப்படியே ஃபிலிப்பைன்ஸு, நியூசிலாண்டு, ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங் ஆஃப் ஃபயரில் தான் உங்களுக்கு வந்து நியர்லி அபவுட் 70% ஆஃப் தி வல்கனோஸ், ஆக்டிவ் வல்கனோஸ் அங்கே இருக்குது. 90% ஆஃப் தி வேர்ல்ட்ஸ் எர்த்குவேக்ஸ் வந்து அந்த ரிங் ஆஃப் ஃபயர் ஜோனில் தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஜப்பான், ஃபிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா இந்த பிளேசஸில் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக எர்த்குவேக் நடக்குது இல்லைங்களா, அந்த எர்த்குவேக் நடக்கிறதுல அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து பில்டிங்ஸும் ஸ்ட்ரக்சர்ஸும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படிப்பட்ட டிசைன்ஸு ஸ்ட்ரக்சர்ஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி தே ஆர் ஏபிள் டு மிட்டிகேட் அண்ட் மேக்கப் கோப் அப் வித் தட் பர்டிகுலர் நேச்சுரல் டிசாஸ்டர் அன்றது பார்த்துட்டு அந்த ஹிமாலயன் ஜோனில் இருக்கிற வீடுகள் வந்து அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணி பிளான் பண்ணிட்டீங்கன்னாக்கா சேஃபாக இருக்கலாம். ஒன்றும் உயிருக்கு சேதாரம், எது உயிருக்கு ஆபத்து இருக்காது. தொடர்ந்து இந்த சோஷியல் மீடியாஸில் ஹிமாலயா வளர்ந்துக்கிட்டே இருக்குது, அது வளரும் பட்சத்தில் வந்து அதுலேருந்து ஒரு பெரிய ஆபத்து வரும், இந்தியாவே அழிஞ்சு போயிடும், இப்படிப்பட்ட பல கருத்துக்களை வந்து சோஷியல் மீடியாவில் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? இல்லை, சோஷியல் மீடியா வர்ற நியூஸ் வந்து நம்ம எக்ஸாக்ட்லி ஆஸ் சச் வந்து எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனி நியூஸ், ரிலையபிள் நியூஸ் ஃப்ரம் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், கவர்மெண்ட் இதுலேருந்து வர்றது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஹிமாலயன் ஜோன் வந்து சீஸ்மிக் ஜோன் தான், சீஸ்மிக் ஜோன் 5 தான். இந்தியன் பிளேட் போயிட்டு அந்த ஹிமாலயன் ஜோன் ஹிட் ஆகி அங்கே எர்த்குவேக் ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்துகிட்ருக்கு. இப்போ நான் ஏற்கனவே இப்போ சொன்ன மாதிரி அங்கே இருக்கிற கம்யூனிட்டி, அங்கே இருக்கிற பீப்புள் வந்து நம்ம ஸ்டார்டிங் சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு வந்து நல்லா ட்ரைனிங் கொடுக்கணும். ஆக்சுவலாக இப்போ 28 மார்ச் 2025 அன்னைக்கு இந்த மயன்மாரில் எர்த்குவேக் நடந்துச்சு இல்லைங்களா, செகாங் ஃபால்ட்டுன்றது. இது வந்து 1912 கூட ஒரு நியர் மண்டலி, 2வது டவுன், பிக்கெஸ்ட் டவுன் இன் மயன்மார், அது நடந்துச்சு. 1839 வந்து ஒரு எர்த்குவேக்னு சொல்லிட்டு, இதையும் கூட 7.9 எர்த்குவேக் இன்டென்சிட்டி எர்த்குவேக். ஸோ இந்த மாதிரி எர்த்குவேக்ஸ் வந்து நடக்கும். அந்த ரெக்கரன்ஸ் இன்டர்வெல்ன்றது கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ 1839, 1912 மேஜர் இன்டென்சிட்டி எர்த்குவேக்ஸ். இப்போ வந்து 2025. ஸோ ரெக்கரன்ஸ் இன்டர்வல் வந்து கொஞ்சம் மாறிட்டே இருக்கும். ஸோ அது வந்து அதுக்கேற்ற மாதிரி கணிச்சிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம். அந்த அளவுக்கு ஆபத்து வரக்கூடியது நடக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. பயப்பட வேண்டியதில்லை, பீதி ஆக வேண்டியது அவசியம் இல்லை. இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும். ஆச்சி பானிபூரி கிட். The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.